முதலமைச்சருடைய அறிக்கையிலையும் உதயநிதி ஸ்டாலினுடைய ட்வீட்லையும் வரலாறு காணாத மழைன்னு தான் சொல்றாங்க. இல்லை வரலாறு காணாத மழை அப்படின்றதே ஃபர்ஸ்ட் போய் முதலமைச்சர் சொல்றாரு இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்பிட்டாங்க, 2 நாள்ல இயல்பு நிலை திரும்பிடுச்சுன்னு அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. நானும் களத்துல போய் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன நிலவரம், மக்களுடைய மனநிலை என்ன? நீ பார்க்கும்போது என்ன வந்தது? திட்டுறாங்களா? எல்லாருக்குமே இதுதான் நிலைமை. அவங்க வந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பார்க்குற தொலைக்காட்சிகளும் அவங்க படிக்கிற செய்தித்தாளும் அதை தான் அவங்களுக்கே சொல்லுது. இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னையில் அந்த வேளச்சேரியில் அந்த பள்ளத்தில் 2 பேர் மாட்டிக்கிட்டது. ஆக்சுவலாக இந்த அளவுக்கு பெருசாக்குனதே டிஜிட்டல் மீடியா. ஆமாம், நம்ம மட்டும் இல்லைன்னா வந்து அந்த பக்கம் எதுவுமே நடக்காத மாதிரி போயிருந்தாங்க. இல்லை, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன். அதான் சொல்கிறேன், எதுக்கு இவ்வளோ ஒரு சில்கேரால ஒரு நாடே பார்த்த விஷயம். ஆமாம், அதுக்கு சற்றும் குறையாத ஒரு சம்பவம் இது. ஒரு சின்ன பையன் வந்து ஆழ்குலை, அந்த பையன் பேர் சுஜித். நம்மளாம் அடின்னு அடித்த பிறகு தான் வந்து நேற்று ஆபாஷ்குமார் வராரு, இன்னைக்கு வந்து ராதாகிருஷ்ணன் போகிறாரு, இன்னைக்கு தான் வந்து முழு வேகத்தில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த செய்தி வந்து பெருசாக்கப்படலை, நாடே பேச வேண்டிய விஷயம். ஏற்கனவே மௌலி வாக்கத்துல எல்லாம் விழுந்துச்சு, நாடே பேச வேண்டிய விஷயம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து திமுக சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பால் வந்து அத்தியாவசியம் கிடையாது, அது ஆடம்பரம்ன்றாங்க, மக்கள் மேலே தான் குற்றம் அப்படின்றாங்க. இதெல்லாம் இன்டென்ஷனாக இதை மடைமாற்ற முயற்சி மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு அப்படி தான் தெரியுதா? இல்லை, அப்படி பண்ணால் வந்து பைத்தியக்காரன் தானே. இப்போ பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருந்துட்டோம்னா உங்கள் டிவிகள் வந்து கண்ணை மூடிச்சுன்னா மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்களாங்க. கடந்த வெள்ளத்துலலாம் வந்து பேரிடர் அமைச்சர் வந்து ஆர்பி உதயகுமார் வெளியிலகத்தில் நைட்டு தூங்காம வேலை பார்த்தாரு, அடிக்கடி பிரஸ் மீட் கொடுத்தாரு. இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் கேகேஎஸ் காணுமே, ஒரு பிரஸ் மீட் கூட கொடுத்தாங்க, எங்கே போனாருன்னே தெரியலையே. இந்த அளவுக்கு தான் இருக்குது. அட்லீஸ்ட் ப்ரெஸ்ஸை ப்ரீஃப் பண்ணுறது அப்படின்றது எதுக்கு? ப்ரெஸ்ஸை ப்ரீஃப் பண்ணுறது மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரியறதுக்கு. திமுக அரசு மட்டும் இல்லைன்னா சென்னை மூழ்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் நிவாரணம் என்ற பெயரில் நிறைய காசு கொடுக்க முடியும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேலே எலெக்ஷனும் மார்ச்சில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்பாங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்குது, அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாம் களத்தில் இறங்குங்க, நீங்கள் வந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்துக்கலாம். இப்போ ஒரு அனைத்து கட்சி கூட்டமே போடலாம். ஆமாம், போடலாம். இவர் எல்லாம் வந்து ட்விட்டரில் அறிவிப்பு கொடுக்குறாரு ஒழிஞ்சு, இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தே பம்பிங் த ரிலீஃப் மெட்டீரியல். இந்த மழையில் ஏன் எவனுமே வரலையா? வரவிடாமல் தடுக்கிறாங்களா? ஏன் வரலன்னு கேட்குறேன். அப்போ அதற்கான முன்னெடுப்பு இங்கே நடக்கலைங்க. அமைச்சர்கள்லாம் களத்தில் நிற்கிறாங்க, தூங்காமல் விடிய வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் முன்கூட்டியே பண்ணியிருந்துருக்கணும். இது வந்து சிம்பத்தி தானே. நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் வந்து எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்குன்னு நீ வந்து காட்டணும்னா அதுவும் கோபமாக தானே மாறும். அந்த கோபம் எங்கே போய் அந்த ஆட்சி மேலே, இந்த கோபம்ன்றது யார் மேலே? வெள்ளத்து மேலே கோபம் வரும், உனக்கு இயற்கை மேலே கோபம் வரும்? இல்லை, நீ வந்து போய் சொன்ன இந்த அரசு மேலே தானே கோபம் வரும். அது அகெயின் ஓட்டாக வந்து அவனை எப்படி எதிர் ஓட்டாக தானே மாறும். அட்லீஸ்ட் அந்த பாதிப்பை அக்செப்ட் பண்ணிக்கணும். எஸ், அதை விட்டுட்டு வரலாறு காரணம் மழை அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறது, 1.5 நாள்லேயே கரண்ட் வந்துருச்சுன்னு உருட்டுறது, இதுக்கப்புறம் எல்லாமே வடிஞ்சிருச்சுன்னு உருட்டுறவங்க ஒன்றும் வீடியோ போடல, ஏன்னா அவங்க வீட்டிலே கரண்ட் கிடையாது. வணக்கம் சார். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சேஃபாக இருக்கேன்? நீ? நல்லா சேஃபாக இருக்கேன் சார். சென்னையில் எங்கே பார்த்தாலும் இந்த குடியிருப்பு பகுதிகள் எல்லாமே வெள்ள நீர். அப்படியா? ஆமாம். ஆனால் சென்னையை மீட்ட திமுக அப்படின்னு ஆட்சியாளர்களும் சரி, திமுகவினரும் சரி, சோஷியல் மீடியாவிலும் சரி, போராட்டங்கள் எல்லாமே சென்னையை மீட்டது திமுக தான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. திமுக அரசு மட்டும் இல்லைன்னா சென்னை மூழ்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அப்படி தான் ஆக்சுவலாக அது செயல்படலை அப்படின்றது தான் ஃபேக்ட். இப்போ 2020 வந்து இவங்களுக்கு திருப்புகழ் ஐஏஎஸ் தலைமையிலான ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு இன்ட்ரீம் ரிப்போர்ட்டும் பர்மனன்ட் சொல்யூஷன் என்ன பண்ணுறதுன்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை அவங்க செயல்படுத்தவே இல்லை, தூக்கி முளையில் போட்டாங்க. அதுதான் வந்து இவங்க பண்ணது. எந்த விதத்திலும் இந்த அரசு வந்து கேமஃப்ளாஜ் தான் பண்ணாங்க. அதனால தான் நான் அப்படியான்னு கேட்டேன் நான். ஏன்னா மேட்டுப்பகுதிகளெலாம் வந்து எடுத்து அப்படியே சென்னையில் வந்து தண்ணீர் வடிஞ்சிருச்சு, கரண்ட் வந்துருச்சு, இயல்பு நிலைக்கு திரும்பிடுச்சு அப்படின்னும் போது ரியாலிட்டி வந்து ஐ திங்க் நீ கூட பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னுமுமே நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த தருணத்தில் கூட மக்கள் வந்து முழுமையாக வெள்ளத்திலேருந்து மீளலை. அதுதான் உண்மையாக இருக்குது. இவங்க ப்ரொபகண்டா பண்ணுறதுனால இவங்க நினைக்கிறாங்க மக்கள்லாம் மனம் மாறிடும், மக்கள் இது உண்மைன்னு நினச்சிப்பாங்கன்ட்டு.
தண்ணியில் இருக்கிறான்ல அவனுக்கு தானே தெரியும் ரியாலிட்டி என்னென்னு. அவன் அவன் அது சென்னையை ஐ திங்க் சென்னையில் வந்து 99% ஆஃப் பீப்புள் தே வுட் ஹவ் அண்டர்கான் த ஃப்ளட்டோடைய டிஸ்கம்ஃபர்ட்டை அனுபவிச்சிருப்பாங்க. மேபி ஒரு 10% வந்து 10% to 20% மேட்டு பகுதியில் இருக்கவங்க இல்லைன்னா சொகுசு வாழ்க்கையில் வாழ்கிறவங்க அதை வந்து அவங்க உடனே அவங்களுக்கு ரிலீஃப் கிடைச்சிருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறவங்களாம் அது மாதிரியான மேட்டு குடியிலேருந்து வர்றவங்களா இருக்கும். அடிமட்டத்தில் இருக்கிறவங்க சென்னையோடைய ரொம்ப பழமையான பகுதியில் நார்த் சென்னையில் ஈவன் சிஎம் தொகுதியிலேயே இன்னும் வந்து முழுமையான அந்த நிவாரணம் போய் சேரல, தண்ணீர் வடியல அப்படின்றதான் உண்மையாக இருக்குது. ஆனால் நம்ம கடந்த ஆண்டுகள் எல்லாம் பார்க்கும்பொழுது மெயின் ரோட்ஸ்லாம் தண்ணி நிற்கும், வண்டி கூட போக முடியாது. அங்கெல்லாம் இப்போ தண்ணி இல்லை, அதெல்லாம் அவங்க பெருமையாக சொல்கிறாங்க. ஏதோ வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றது. இல்லை, வேலை பார்த்துருக்காங்க, பார்க்கலன்னு சொல்ல முடியாது. அது சரியாக பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு அந்த கமிட்டி அமைக்கப்பட்டதில்ல, அந்த கமிட்டி தானே வந்து பரிந்துரை பண்ணுது இப்படிலாம் நீங்கள் பண்ணணும்னு. அந்த கமிட்டியின் பரிந்துரையின் அடிப்படையில் இவங்க பண்ணலை. ஆனால் இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அது வந்து மிஸ் அப் ஆயிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. ஆனால் எல்லாருமே இப்போ நேரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, சேகர் பாபு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, வரலாறு காணாத மழை. முதலமைச்சருடைய அறிக்கையிலையும் உதயநிதி ஸ்டாலினுடைய ட்வீட்லையும் வரலாறு காணாத மழைன்னு தான் சொல்கிறாங்க. இல்லை, வரலாறு காணாத மழை அப்படின்றதே ஃபஸ்ட்டு போய் நம்மளுக்கு வந்து 2015 தான் வந்து முக்கியமான, அதாவது 100 வருஷத்துக்கு அப்புறம் 97 வருஷத்துக்கு அப்புறம் பெய்த மிகப்பெரிய கனமழை 2015. அதுலேருந்து தான் அதுதான் நம்மளுக்கான ஒரு வார்னிங் பாயிண்ட். அதுலேருந்து தான் பாடம் கற்றுக்கணும். அதுலேருந்து ஒரே ஒரு விஷயம் இவங்க கற்றுக்கிட்ட பாடம் என்னென்னா, செம்பரம்பாக்கம் ஏரியா ஆன் டைமில் திறந்துடணும் அப்படின்றது திறந்துட்டாங்க. அது வந்து கரெக்டாக அடையாறில் போயிடுச்சு. மற்ற வெள்ளங்கள் இருக்கு இல்லையா, அது இதை கம்பேர் பண்ணும்போது இந்த 2023 டிசம்பரில் கம்பேர் பண்ணும்போது இதை விட பல மடங்கு அதிகமான மழை பெய்தது 2015. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து பெரிய மழையே கிடையாது. இந்த வெள்ளத்தையே உங்களால் சரி பண்ண முடியல. ஆனால் வந்து வரலாறு காணாத மழை அப்படின்றத எதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு பாருங்க, நம்மளால ஒண்ணுமே சமாளிக்க முடியாத அளவுக்கு பயங்கர 40 சென்டிமீட்டர்னா கூட வடிஞ்சு ஓடி இருக்கும். அதுக்கு மேல எக்ஸஸா பெஞ்சதுனால லாஸ்ட் 2015ல டிசம்பர் 1 காலையில் 8:30 டிசம்பர் 2 காலையில் 8:30 மணி வரை 48 சென்டிமீட்டர் ஒரே நாளில் 24 ஹவர்ஸில். நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட 108 சென்டிமீட்டர் 2015 நவம்பரில் மட்டும். ஸோ டிசம்பர் இவங்க கொடுக்குற கணக்கெல்லாம் வந்து பொய் கணக்கு. இது எதுவுமே வந்து 2015 கிட்ட கூட போக முடியாது. அதுதான் ரியாலிட்டி. ஆனால் மக்கள் எப்படி நீங்கள் உங்கள் இயலாமையை எப்படி நீங்கள் சரி பண்ண முடியும்? நான் என்னையா பண்ணுறது, இயற்கை கூட என்னால் போராட முடியாது, வரலாறு காணாத மழை பெஞ்சிருச்சு அப்படின்னும் போது நீ கன்வின்ஸ் ஆகிடுவல ஈஸியா. ஐயோ அப்படியா, நம்ம என்னதான் இருந்தாலும் பண்ண முடியாது, 2015 பெரிய வெள்ளம், அதை விட அதிகமாக மழை பெஞ்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? சரி, இயற்கை மேலே பழிய போட்டு எங்களால் சமாளிக்க முடியல. இல்லை, இயற்கை மேலே போடுற பழியும் பொய்யான பழியாக இருக்குது. அதுதான் சொல்கிறேன் நான். அட்லீஸ்ட் எமர்ஜென்சியாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணமாவது ஒழுங்காக போய் சேருது. 24 இவங்க வரும்போது கமிட்டி அமைச்சாங்க. அந்த கமிட்டின் அவங்க அதாவது அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணதை இவங்க பண்ணிட்டோம் அப்படின்ற நினைப்பில் தான் இவங்க பேசினதெல்லாம். ஒரு மாசுலாம் பேசினார் இல்லையா, ஒரு சொட்டு தண்ணி நிற்காது, வடிஞ்சிரும், இதெல்லாம் ஓகே நம்ம பண்ணிட்டோன்ட்டு. ரியாலிட்டியில் பண்ணலை, அதுதான் ஃபேக்ட், அதுதான் உண்மை. இவங்க இதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இங்கே பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனால் இப்போ அந்த ஆக்கிரமிப்புகள்லாம் இருக்குல்ல, ஏரியில் ஆற்று பகுதியிலலாம் இருக்க ஆக்கிரமிப்புகள், இதுக்கெல்லாம் அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் எப்படி உதவும்? ஏன்னா அந்த பகுதியில் தண்ணி வேற போகிறதுக்கு வழியே கிடையாது, குடியிருப்புகளுக்குள்ள தான் வரும். அப்படி தானே இப்போ தேங்கி நிற்கிது. இல்லை, ஆக்கிரமிப்பு மட்டுமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா. இவங்க பண்ணதில் என்ன ஆக்சுவல் பிரச்சனை என்னன்னா, ரெண்டு விதமாக இந்த என்ன சொல்கிறது, இந்த மழைநீர் வடிகால் ரெண்டு விதமாக வடியணும். ஒன்று வந்து போகும்போதே பூமிக்கு அடியில் சீப்பேஜில் இறங்கணும். ஓகே, நீ நல்லா தெரியும், வந்து ஒரு நம்ம கிராம பகுதியில் தான் வந்திருப்பீங்க. வயல் ஆற்றுல நிறைய தண்ணி போச்சுன்னா பக்கத்தில் வந்து ஊற்று சீக்கிரமாகவே எடுத்துரும். ஓகே, அப்போ எதுக்காருன்னா பூமி ஒரு கணிசமான அமௌண்ட்டை கீழே இழுக்கும். அது மாதிரி இவங்க கீழே இழுக்கிற மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் பண்ணல. ஓகே, இவ்வளோ ரெயின் வாட்டர் இருக்குது. ஆனால் அந்த ரெயின் வாட்டர் இப்போ அந்த கெனாலுக்கு பக்கத்தில் உள்ள கிணறுகளும் போர் செட்டும் வந்து தண்ணி மேலே இருந்துருக்கணும். அது ஏறல, 50 அடி கீழே தான் இன்னும் இருக்குது. தட் இஸ் ஃபேக்ட் நம்பர் 1. நம்பர் 2, இதெல்லாம் போய் அந்தந்த இப்போ சென்னையோடைய நார்த்துனா அது கொசஸ்தலை ஆறு இருக்குது, சென்ட்ரல்னா அதுக்கு வந்து மத்திய சென்னைக்கு கூவம் நதி இருக்குது, சவுத்துக்கு வந்து அடையாறு இருக்குது. இந்த நதிகளில் போய் கலக்கணும்ல.
அப்போ அது அந்த அந்த மவுத் ப்ராப்பராக இவங்க பண்ணலை. அது எல்லாமே ஃப்ளூயிட் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அது வந்து மேட்லேருந்து தண்ணியை பள்ளத்தில் போய் நிற்கும், அவ்வளோதான். அதை இவங்க முறைப்படி இப்போ இந்த டி நகர் அது வந்து ஒரு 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 ஏரியில் உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு குடியிருப்பு பகுதி இல்லைன்னா வர்த்தக பகுதினா இப்போ அங்கே அதுக்கேற்ற மாதிரி லெவலிங் பண்ணியிருக்கோம்ல இவங்க பைப் அந்த காவல் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டோம்னா எந்த வித சயின்டிஃபிக் அப்ரோச்சும் இல்லாமல் பண்ணது தான் இதோடைய இவ்வளோ போய் நிற்கிறதுக்கான காரணம். முதலமைச்சர் சொல்றாரு இயல்பு நிலைக்கு மக்கள் திரும்பிட்டாங்க, 2 நாள்ல இயல்பு நிலை திரும்பிடுச்சுன்னு அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. நானும் களத்துல போய் பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன நிலவரம், மக்களுடைய மனநிலை என்ன? நீ பார்க்கும்போது என்ன வந்தது? திட்டுறாங்களா? எல்லாருக்குமே இதுதான் நிலைமை. அவங்க வந்து ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பார்க்குற தொலைக்காட்சிகளும் அவங்க படிக்கிற செய்தித்தாளும் அதை தான் அவங்களுக்கே சொல்லுது. அப்போ என்ன பண்ண முடியும்? இல்லை, அதை நாங்கள் சொல்கிறதா உண்மை, அதை நம்பணும்னு திணிக்கிறாங்களா? மக்கள் வந்து மடையர்கள் கிடையாதுல்ல. இன்றைக்கி வந்து எல்லார்ட்டையுமே வந்து ஃபோன் இருக்குது, எல்லார்ட்டையுமே வந்து சோஷியல் மீடியாவிலேருந்து இன்ஃபர்மேஷன் அப்படியே அள்ளி கொட்டுறானுங்க. அவனே அவங்க ஏரியாவிலேருந்து வந்து எடுத்து போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இன்னும் பழமைவாதிகளாகவும் மக்கள் நம்ம இந்த டிவியில் காட்டுறதையும் நியூஸ் பேப்பரில் போடுறதையும் நம்ம அறிக்கையும் நம்பிடுவாங்க அப்படின்னு நினச்சா மேபி இதில் பாதிக்காத மற்ற மாவட்டத்துக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வேணால் நம்பலாம், அதிலே கட்சிக்காரங்க நம்பலாம், மற்றவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த 4000 கோடியை செலவழிச்சிட்டோம், கலைஞர் டிவியில் பாருங்கள் ஃபுல்லாக அதுக்கான வெள்ளை அறிக்கையை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் அப்படின்னு கேள்வி பேசுகிறாரு. செலவு பண்ணியிருக்கிறாங்களா? செலவு பண்ணியிருக்காங்க, ஆனால் எப்படி பண்ணியிருக்காங்கன்றது தான் கேள்வி. முறையாக பண்ணியிருக்காங்களா, கமிஷனுக்கு ஆசைப்பட்டு எவனுக்காவது கொடுத்து பண்ணியிருக்காங்களா? அது எடுத்துடலாம், இன்ஃபர்மேஷன் பெரிய இது கிடையாது. இவங்க முறையாக பண்ணல. முறையாக பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ப்ராஜெக்டோட நோக்கம் வந்து மழைநீர் வடியணும், அதுக்கு ஃபண்டு வாங்குறீங்க, வந்து பண்ணுறீங்க. ஆனால் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க, ரைட், சம்மரில் வரையும் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாத்தையுமே 99.9% முடிச்சாச்சு. அப்படின்னா மழை வந்தது, அப்பப்போ நிற்கிதுன்னா என்ன அர்த்தம்? ஒன்று அந்த ப்ராஜெக்டை நீங்கள் சரியாக பண்ணல, இல்லைனா பண்ணவே இல்லை அப்படின்றது தான் நம்ம எடுத்துக்க முடியும். தண்ணி நிற்கக்கூடாது, தண்ணி நிற்கும், அதுதானே எண்ட் ரிசல்ட். அந்த ப்ராஜெக்டோடைய எண்ட் ரிசல்ட் வந்து மழைநீர் வந்து முறையாக சீக்கிரமே வடிஞ்சிருக்கணும் அப்படின்றது தானே அது. அது வடியில் இல்லை, அப்போனா அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் தானே அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயம், சென்னையில் அந்த வேளச்சேரியில் அந்த பள்ளத்தில் 2 பேர் மாட்டிக்கிட்டது பெருசாக கவனம். அது 2 பேர் அப்படின்றது அங்கே ஆக்சுவலாக வந்து நேற்று நைட்டு ஒருத்தரை எடுத்துட்டாங்க, ஒரு அந்த பெட்ரோல் பங்க் பையன் நினைக்கிறேன். இது எந்த அளவுக்குன்னா ஒரு ஆக்சுவலாக இந்த அளவுக்கு பெருசாக்குனதே டிஜிட்டல் மீடியா. ஆமாம், நம்ம மட்டும் இல்லைன்னா வந்து அந்த பக்கம் எதுவுமே நடக்காத மாதிரி போயிருந்தாங்க. இல்லை, அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன். அதான் சொல்கிறேன், எதுக்கு இவ்வளோ ஒரு சில்கியாரால ஒரு நாடே பார்த்த விஷயம். ஆமாம், அதுக்கு சற்றும் குறையாத ஒரு சம்பவம் இது. ஒரு சின்ன பையன் வந்து ஆழ்குலை, அந்த பையன் பேர் சுஜித், ஐ திங்க் மணப்பாறையில் 2020 நினைக்கிறேன், 2020 ஆட்சியினுடைய இறுதி காலத்தில் நியூ இயர் அந்த ஜனவரி பீரியட்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அதை வந்து இது பண்ணிச்சு. அது அந்த அவ்வளோ பெரிய சோகத்தை கொண்டு வந்தது மீடியாக்கள் தான். ஆனால் இதே மீடியாக்கள் தான் இன்றைக்கி இந்த பக்கம் ஒன்றுமே நடக்கலைன்ற மாதிரி போகிறாங்க. ஆக்சுவலாக 2 பேருன்றது 3 பேருன்றது பக்கத்தில் இருந்த குடும்பத்தார் சொல்கிறது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நார்த் இந்தியன் வட மாநிலத்தவரை எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க, அவங்க எத்தனை பேர் அங்கே நைட் படுத்திருந்தாங்கன்ற அப்படின்ற கணக்கே கிடையாது. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ட்ராஜடியை கண்டுக்கவே இல்லை இவங்க. அதுக்கப்புறம் சோஷியல் மீடியா, எஸ்பெஷலி டிஜிட்டல் மீடியா போயிட்டு நம்மலாம் அடின்னு அடித்த பிறகு தான் வந்து நேற்று ஆபாஷ்குமார் வராரு, இன்றைக்கி வந்து ராதாகிருஷ்ணன் போகிறாரு, இன்றைக்கி தான் வந்து முழு வேகத்தில் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த அந்த மஞ்சுன்னு நினைக்கிறேன் அந்த லேடி, அவங்களுடைய அந்த ஒரு லேடியோட முயற்சி தான் அது வந்து அந்த சேனல்கிட்ட எல்லாம் வந்து பயங்கரமான அப்பீலை ஏற்படுத்திட்டாங்க அந்த அம்மா. அதனால் யாருமே அவங்க இக்னோர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கே மீட்பு பண்ணி தொடர்ந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் துரிதமாக பண்ணியிருந்துருக்கலாம் அது அப்படின்றது தான் என்னோட. இல்லை, அவங்க இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சுஜித் பையன் விழுந்தப்போ மினிட் பை மினிட் அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க ப்ரெஸ்ஸுக்கு. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் இந்த செய்தி வந்து பெருசாக்கப்படலை, நாடே பேச வேண்டிய விஷயம். ஏற்கனவே மௌலிவாக்கத்துல எல்லாம் விழுந்துச்சு, நாடே பேச வேண்டிய விஷயம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து திமுக சார்ந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பால் வந்து அத்தியாவசியம் கிடையாது, அது ஆடம்பரம்ன்றாங்க, மக்கள் மேலே தான் குற்றம் அப்படின்றாங்க. இதெல்லாம் இன்டென்ஷனாக இதை மடைமாற்ற முயற்சி மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு அப்படி தான் தெரியுதா? இல்லை, அப்படி பண்ணால் வந்து பைத்தியக்காரத்தனம் தானே. இப்போ பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருந்துட்டோம்னா உங்கள் டிவிகள் வந்து கண்ணை மூடிச்சுன்னா மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்களா என்ன?
மற்றவங்களும் சொல்லுவாங்க தானே. அப்போ அதை போயிட்டு நீங்கள் மடைமாற்றலாம் முடியாது. இது மேபி சோஷியல் மீடியாவுக்குள்ள ஒரு சின்ன ரிப்பிளையும் ஒரு 2 நாள் டிபேட்டையும் ஒரு ஒரு என்ன அந்த கீபோர்டு சண்டையை மட்டும்தான் ஏற்படுத்தி வந்துச்சு. இது மக்களுக்கு தெரியும்ல. இன்றைக்கி எப்படி வந்து அரசு திரும்பி பார்த்துச்சு, ஐயோ இது ரொம்ப மோசமாக போகுதுரா, நம்மளுக்கு பேர் கேட்டு போயிடும் அப்படின்றதுனால தான் நான் திரும்பி பார்க்குது. அது முறை அன்றைக்கே பண்ணியிருக்கலாமே. ஊடகங்கள் எதுக்கு இருக்குது? அது வந்து எப்பா இங்கே இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்கிறது தான். நீங்களே வந்து கண்ண முடிக்கிட்டீங்கன்னா நீங்களே உள்ள அலோவ் பண்ணல மீடியாவை. ஆமாம், இன்னைக்கு வந்து ஐ மீன் ஃபர்ஸ்ட் நாள் அலோவ் பண்ணாங்க, நேற்று அலோவ் பண்ணல. இன்னைக்கு ஐ திங்க் தே ஹேவ் அலோவ்ட் இட்னு நினைக்கிறேன். நம்ம பசங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கடந்த வெள்ளத்துலலாம் வந்து பேரிடர் அமைச்சர் வந்து ஆர்பி உதயகுமார் எழிலகத்தில் நைட்டு தூங்காம வேலை பார்த்தாரு, அடிக்கடி பிரஸ் மீட் கொடுத்தாரு. இன்றைக்கு இருக்கிற அமைச்சர் கேகேஎஸ் காணுமே, ஒரு பிரஸ் மீட் கூட கொடுத்தாங்க, எங்க போனாருன்னே தெரியலையே. இந்த அளவுக்கு தான் இருக்குது. அட்லீஸ்ட் ப்ரெஸ்ஸை ப்ரீஃப் பண்ணுறது அப்படின்றது எதுக்கு? ப்ரெஸ்ஸை ப்ரீஃப் பண்ணுறது மக்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரியறதுக்கு. ஓகே, நீங்கள் வந்து ப்ரெஸ்ஸை ப்ரீஃப் பண்ணாமல் உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுடைய ஐடிவிங்க வச்சு எல்லாம் வந்து பெங்களூர் ஹைவேல போய் ஃபோட்டோ எடுத்து போட்டு ரொம்ப க்ளீனாக இருக்குது பாருங்கன்றதா வந்து அட்லீஸ்ட் அந்த துறை சார்ந்த செயலாளர்கள் அதான் சொல்கிறேன் வச்சிருக்கலாம். மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவரும் பேட்டி கொடுக்கல, எங்கேயும் பார்க்கல. ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் அந்த சம்பவ இடத்துக்கு. ஸோ இந்த மக்களுடைய கோபம் என்னவாக மாறும்? வரக்கூடிய தேர்தல்லாம் எதிரொலிக்குமா? அரசின் மீது ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும். சரி, ஒரு ட்ராஜடி அப்படின்றது 2 விதமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஒன்று, மக்கள் மேலே, அந்த ஆட்சியாளர்கள் மேலே ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபத்தை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது எப்படி, இது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்றதையும் அரசு நினைக்கும். ஏன்னா இப்போ தான் நிவாரணம் என்ற பெயரில் நிறைய காசு கொடுக்க முடியும். இப்போ 2015 பார்த்தீங்கன்னா ஐ திங்க் 3000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு ஃபேமிலி அட்டைக்கு சென்னை ஃபுல்லாக. அது வந்து இப்போ எலெக்ஷன் டைம், இவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்றத இவங்க, ஏன்னா அஃபிஷியலாகவே வந்து வெள்ள நிவாரணன்ற பேரில் இப்போ கணக்கெடுக்க ஆரம்பித்து இப்போது வி ஆர் இன் டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேல எலெக்ஷனும் மார்ச்சில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிப்பாங்க. வெள்ள நிவாரணம் அப்படின்ட்டு 5000 ரூபாய் அப்படின்னு அறிவிச்சாங்கன்னு வைங்களேன். அது வந்து ஒரு ஓட்டுக்கு அஃபிஷியலாக காசு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதை வச்சு குடும்பத்தில் சத்தியம் வாங்குறது, ஓட்டு போடணுன்றது, இந்த ஒரு வேலையும் ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆனால் மக்கள் வந்து முன்னாடி மாதிரி 2015 மாதிரி இப்போ இருக்க மாட்டாங்க. தே வுட் ஹவ் மச் மோர் பொலிட்டிசைஸ்ட், ரொம்ப சென்சிட்டைஸ் ஆக்கப்பட்ட மக்களாக இப்போ இருக்கிறாங்க அப்படின்றது தான். இப்போவே போராட்டம் நடந்துச்சு, எங்களுக்கு எந்த நிவாரணமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி. அங்கேயும் போய் இந்த திமுக சார்ந்த திமுக நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிஸ்கெட்டுக்கும் பால் பாக்கெட்டுக்கும் போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேலி பண்ணதுனால அந்த நிவாரண பொருட்கள்லாம் ரோட்டில் போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ நிவாரணம் கொடுக்கறதுலேயும் இவங்கள்ட்ட சிக்கல் இருக்குது. இது முறையாக 2-3 கேப் இருக்குது. ஒன்று, மக்களுக்கு முறையாக அறிவிக்கணும், இதுதான் ஃபேக்ட். வெதர் யூ அக்ரி ஆர் நாட், வெள்ளம் வந்துருச்சு, நாங்கள் வந்து பண்ணல, அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு மாதிரி இப்போ நிறையா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் இருக்குது, அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எல்லாம் களத்தில் இறங்குங்க, நீங்கள் வந்து வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்துக்கலாம். இப்போ ஒரு அனைத்து கட்சி கூட்டமே போடலாம். ஆமாம், போடலாம். இவர் எல்லாம் வந்து ட்விட்டரில் அறிவிப்பு கொடுக்குறாரு ஒழிஞ்சு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கஜா புயல் டைமில் ஐ திங்க் வந்து ஆமாம், நம்ம திருவாரூர் மாவட்டத்துக்கே போனோம். அங்கே வந்து அவ்வளோ தன்னார்வ அமைப்புகள் வந்து ஒர்க் பண்ணாங்க. அந்த 2015 இப்போ ஏன் அதெல்லாம் இல்லை? அதுதான் சொல்ல வரேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன இப்போ இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், மற்ற தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தே பம்பிங் த ரிலீஃப் மெட்டீரியல். இந்த மழையில் ஏன் எவனுமே வரலையா? வரவிடாமல் தடுக்கிறாங்களா? ஏன் வரலன்னு கேட்குறேன். அப்போ அதற்கான முன்னெடுப்பே இங்கே நடக்கலைங்க. இவ்வளோ என்ஜிஓஸ் இங்கே இருக்கிறாங்க. அந்த என்ஜிஓஸ் எல்லாம் கூப்பிடுங்க. ஒரு எல்லாருமே வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் வாங்க. சென்னை கலெக்டரேட் தலைமையில் இப்போ நம்மளுடைய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டோடைய மினிஸ்டரு இல்லைனா அதோட செக்ரட்டரி உட்காந்து ஒரு 10 நிமிஷம் மீட்டிங். இதுதாங்க நிலைமை, நீங்கள் வந்து யூ கம் அப் வித் த பிளான், இல்லைனா நாங்கள் இதான் பிளான் கொடுக்குறோம், அங்கங்கே போயிட்டு யூ ஸ்டார்ட் ஒர்க்கிங் அப்படின்னா அது மாதிரியான எஃபர்ட் கூட இவங்க எடுக்கலையே. எல்லாரும் வாருங்கள் சொன்னால் வந்து எங்கே போய் நிற்கிறது? அதுக்கு ஒரு சின்ன அமைப்புனாலும் வச்சு ஒரு கைடன்ஸ் வச்சு பண்ணியிருக்கணும். அது கூட இங்கே வந்து பண்ணல. கேட்டால் முதல்வர் நைட்டெல்லாம் தூங்கலாம், இந்த அம்மா பயங்கரம் திருப்பி வேலை பார்க்குது. அமைச்சர்கள்லாம் களத்தில் நிற்கிறாங்க, தூங்காமல் விடிய வேலை பார்க்குறாங்க அப்படின்னு
சொல்லிக்கிறாங்க. இது மாதிரி வேலை பார்க்க கூடாதுன்றதுக்காக தான் நீங்க முன்கூட்டியே பண்ணியிருந்துருக்கணும். இது வந்து சிம்பத்தி தானே. எல்லா வீட்டையும் நீங்க போய் பார்க்க முடியும். அது வந்து ஒரு அரசியல் தான். அது விளம்பர அரசியல் தான். அதே நேரத்தில் இப்போ இந்த வேளச்சேரி எம்எல்ஏ பேசின விஷயங்களா இருக்கட்டும், அவர் வந்து இதெல்லாம் சாதாரணம், இதெல்லாம் வெள்ளம்லாம் வரதான் செய்யும், கடல் வழி விட்டா தானே தண்ணி போகும், இதுக்கு மேலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் பேசின அந்த அலட்சியமான பேச்சு வேளச்சேரி மக்கள் கடுமையாக கோபமாக இருக்காங்க. ஆமாம். ப்ளஸ் இவங்க திமுக ஐடி விங் சார்ந்த நபர்கள் இணையத்தில் எழுதுறது, அப்புறம் இது வந்து தண்ணி உடனே வடைஞ்சிச்சு, இயல்பு நிலை திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் மக்கள் இன்னும் கோவப்படுத்தும். இதெல்லாம் பயங்கரமாக கோவப்படுத்தும். என்னடா எங்கள் முட்டாள் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்றது தான் அவங்களுடைய ரெஸ்பான்ஸாக இருக்கும். இது நேராக எங்கே போய் முடியும்னா, ஆட்சியாளர்கள் மீது, குறிப்பாக முதல்வர் மீது கோபமாக தான் போய் முடியும். எத்தனை பேர் இப்போ இங்கே 2 விஷயம். ஒன்று டிஸ்பிளேஸ்மெண்ட்டு, அதாவது வீடுகளை வந்து அகற்றுதல். வீடு அகற்றுறது வந்து ஒரு 20,000 வீடோ இந்த ஆட்சியில் வந்து அகற்றிருக்காங்க தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில். இந்த 20,000 குடும்பங்களும், 20,000 வீடுனா 20,000 குடும்பங்கள்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தில் 5 பேர்னா இன்ட்டு 5 போட்டால் கூட ஒரு கணிசமான ஒரு ஓட்டர்ஸ். இவங்களுக்கெல்லாம் ஒரு கோபம் தானே இருக்கும் இந்த அரசு மேலே. நீங்கள் எவ்வளோ தான் காசு கொடுத்தாலும் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி ஒரு வீடு குடியேறி அங்கே வந்து வெள்ளம் வந்து அவனுடைய பொருட்கள்லாம் போய், டிவி போய், ஃப்ரிட்ஜு போய், இதெல்லாம் வந்து அவன் புதுசாகவோ இல்லை இஎம்ஐலையோ வாங்கி போட்ட பொருட்கள்லாம் போய், நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் ஆனால் வந்து எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பியிருக்குன்னு நீ வந்து காட்டணுன்னா அதுவும் கோபமாக தானே மாறும். அந்த கோபம் எங்கே போய் அந்த ஆட்சி மேலே, இந்த கோபம்ன்றது யார் மேலே? வெள்ளத்து மேலே கோபம் வரும் உனக்கு? இயற்கை மேலே கோபம் வரும்? இல்லை, நீ வந்து போய் சொன்ன இந்த அரசு மேலே தானே கோபம் வரும். அது அகெயின் ஓட்டாக வந்து அவனை எப்படி எதிர் ஓட்டாக தானே மாறும். அட்லீஸ்ட் அந்த பாதிப்பை அக்செப்ட் பண்ணிக்கணும். எஸ், நம்ம வந்து எதிர்பார்க்கல, இந்த அளவுக்கு மழை வெள்ளம் வரும்னு எதிர்பார்க்கல. இயற்கை பேரிடரை நம்மளால் வந்து எதிர்கொள்வது கஷ்டம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, வி வில் ட்ரை அவர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ஓகே, கவர்மெண்ட் நம்மளை வந்து புரிஞ்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பாங்க. அதை விட்டுட்டு வரலாறு காரணம் மழை அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டுறது, 1.5 நாள்லேயே கரண்ட் வந்துருச்சுன்னு உருட்டுறது, இதுக்கப்புறம் எல்லாமே வடிஞ்சிருச்சுன்னு உருட்டுறவங்க எவனும் வீடியோ போடல, ஏன்னா அவங்க வீட்டில் கரண்ட் கிடையாது. அதுதான் வந்து ஃபேக்டர். பார்க்கலாம் அரசு எப்படி இனி வரக்கூடிய காலங்களில் செயல்படுது அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்களுக்கு கருத்தில் போய் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. தேங்க்யூ.